ஏங்க பாருங்க, நம்ம குடியாத்தம் கவுண்டனியா மாகாணத்தில் தண்ணி வருதுங்க. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? நம்ம குடியாத்தம் மோர்தன அணை இருக்குல்ல, அந்த அணை வந்து நிரம்பி வளைஞ்சிச்சு. இந்த பாருங்க, நம்ம குடியாத்தம் கவுண்டனியா மாகாணத்தில் அருமையாக தண்ணி வந்துட்டு இருக்குங்க. குடியாத்தம் மக்களிடம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த இந்த தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக எப்போ வந்ததுன்னு தெரில. நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது பாருங்கள், தண்ணியை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் குடியாத்தம் மக்களா, உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுன்றதை மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி வெளியூரில் இருக்கலாம், ஸோ அவங்களுக்குலாம் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அங்கேருந்து பார்த்து சந்தோஷப்பட்டோம். நம்ம குடியாத்தம் கவுண்டனியா மகாநதி ஆற்றுல வர தண்ணி எங்கேருந்து வருது, எங்கே போகுது அப்படின்றத மறக்காமல் நீங்களும் கமெண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் குடும்பத்தோடு வந்து பார்த்து சந்தோஷமாக இருங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்து கூப்பிட்டு போங்க. தண்ணியில் இறங்க வைக்காதீங்க. எனக்கு தண்ணி வந்து இருக்க அதிகமாகிட்டு தான் வருது. ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் யூடியூப் சேனலில் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் யூ ஆல், பாய். ஏழைக்காக ஏத்த ஓரமா சின்ன வண்ட கூட கேட்ட சொல்லுமா சொர்க்கமே என்றாலுமே